ஸோ என்னோட ஒய்ஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே கிஃப்டாக நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். ஸோ ப்ரோ ஐ வாண்ட் டு கிஃப்ட் இங்கிலீஷ் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பிசி பில்ட் பண்ணணும் என்னோட ஒய்ஃப்க்கு பர்த்டே கிஃப்டாக. ஸோ ஒய்ஃபுக்கு வந்து பிசி பில்ட் பண்ணி தரணும் அப்படின்றதுக்காக வந்து 3 ஸ்டோருக்கு போய் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒய்ஃப் மேலே எவ்வளோ வந்து பிரியம் வச்சிருக்கீங்க அப்படின்றது தெரியுது. மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இப்போ எங்கள்கிட்ட ஸ்டோரில் நீங்கள் பிசி பில்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஏஎம்டியில் வந்து நீங்கள் பண்ணுற பிசிக்கும் நம்ம வந்து பஜாஜ் ஃபினான்ஸில் இஎம்ஐ பேஸில் வந்து பண்ணி கொடுத்துருவோம். லீஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட் ப்ரைஸில் அவ்வளோ நீங்கள் எங்கே கம்பேர் பண்ணாலும் நம்ம ரேட் வந்து யாராலும் மேட்சே பண்ண முடியாது. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு பிஎஸ்கி சேனல். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஒய்ஃப்க்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருது. ஸோ அதுக்கு பர்த்டே கிஃப்ட்டாக என்ன சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் என்ன சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ஐடியாஸ் இருக்குது. அதில் ஒரு ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா vlog-ஆ போடுறேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். நான் வந்து ஒரு கேமிங் பிசி வாங்கி கொடுத்து விளையாடவே தெரியாத ஒய்ஃப்க்கு ஹையன் பிசி வாங்கி கொடுத்து கேம் ஆட கற்றுக் கொடுத்து பண்ண போகிறோம். ஸோ ஒரு பெரிய லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி வாங்கி கொடுத்து பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3 ஷாப்புக்கு போகிறோம். அந்த ஷாப்போட ஓனர்கிட்ட கேட்குறோம் எது பெஸ்ட்டு அது பெஸ்ட்டு இருக்கிறதுல எல்லாத்தோட ஹையன் பிசியை வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃப்க்கு பில்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். அதோட ஃபுல் vlog வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ கைஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்துட்டேன். 3 ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி வச்சிருக்கேன் என்னோட ஒய்ஃப்க்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சர் கம்ப்யூட்டர் வேளச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சேலஞ்செலாம் வச்சிருக்காங்க. ஸோ உள்ளே போய் பார்ப்போம் எது பெஸ்ட்டு இல்லை. ஸோ எதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்கணும் அப்படின்ற மொத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண போகிறேன். ஸோ பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நிறைய டவுட் வரும். எந்த ப்ராசஸர் போடலாம், எந்த ப்ராசஸர் போடக்கூடாது, எது காசு அதிகமாக இருக்கும், எது காசு அதிகமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே அந்த டவுட்லாம் இருக்குது. ஏன்னா நான் அதில் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் இல்லை, ஒரு எக்ஸ்பர்ட்டும் வர சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன் கைஸ். இங்கே வந்து நம்மளோட பெஸ்ட் டெக் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பர்சன் நம்ம கூட இருக்கிறார். ஹாய் ப்ரோ, ஆயுஷ். ஹலோ, கேசே ஹோ? I'm good. ஸோ கைஸ் நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் சைடில் இருந்து பறந்து அன்னைக்கு வந்திருக்காரு. சவுத் சென்னை. Very good. I love Chennai. யூ ஃபீல் ஹாட்? Yeah, little. ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேமிங்க்கு பெஸ்ட் ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போகிறோம். ஸோ என்னோட ஒய்ஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே கிஃப்டாக நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். ஸோ ப்ரோ ஐ வாண்ட் டு கிஃப்ட் இங்கிலீஷ் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஸோ ஐ வாண்ட் டு கிவ் மை ஒய்ஃப் பெஸ்ட் கிஃப்ட். ஸோ ஷி வாண்ட் டு டூ ஸ்ட்ரீமிங், எடிட்டிங் அண்ட் கேமிங். ஸோ விச் ப்ராசஸர் ஐ வில் கோ ஃபார்? I think you should. What is your budget? Budget is it unlimited? Yeah, whatever budget, no problem. No limits. No limits. So I want the best speed processor. Best in class. Yeah. For best in class, you can prefer Ryzen 9000 series X3D processors. In that, you can go with Ryzen 9 processor because that will have the best in class editing performance, streaming, best in class gaming. Everything is top notch because it has 16 cores, 32 threads. You can see how much number of cores it is having. So it's the best in class. But you can also have the other processor that is Ryzen 7 9850X3D because that comes in a lower price segment but provides a lot of good gaming performance and productivity too. But yeah, can't compete with Ryzen 9 but that one is also an option, so you can decide according to your budget. So that is the case with CPU. So for GPU I would recommend you go with 9070XT because it is having 16GB RAM and it's value for money too because it provides a best in class 1440p gaming. It has FSR support, FSR 4 and FSR Redstone as well, and this is the upscaling AI technique which can increase FPS and it works well because you can play 1440p high level gaming at a higher refresh rate too due to this AI upscaling. Wow. கைஸ் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா டெக் எக்ஸ்பர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயத்தை கேட்டுட்டோம். ஷாப் ஓனர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேச போகிறோம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் உள்ளே வரும்போதே நான் கேட்டேன் ப்ரோ நம்ம இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கலாமா அப்படின்னு. ப்ரோ வீடியோ என்ன ப்ரோ உங்களை கம்ப்யூட்டர் செட்டப்பே பண்ணி கொடுக்குறேன் ப்ரோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கேஷுவலாக பேசுகிறாரு. செம ஃப்ரெண்ட்லியாக இருக்கார் இவர். ப்ரோ இந்த ஷாப் வந்து எவ்வளோ நாளாக நீங்கள் வச்சுருக்கீங்க? இது என் டேடோட பிஸ்னஸ். 27 இயர்ஸாக நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ உங்கள்கிட்ட தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நிறைய கேட்கலாம். இப்போ இந்த வேளச்சேரி அப்போ நான் இங்கே தான் பக்கத்தில் இருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து ஒரு 3 ஷாப் சூஸ் பண்ணியிருக்கேன் எங்கே போயிட்டு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னோட ஒய்ஃப் பர்த்டே வருது நெக்ஸ்ட் மந்த்து. ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு நான் வந்து பெஸ்ட் பிசி செட்டப் பண்ணி கொடுக்கணும். எதுக்காக அப்படின்னா ஸ்ட்ரீமிங்கும் பண்ணணும், கேமிங்கும் விளையாடணும், அதே சமயத்தில் அவளே எடிட்டும் பண்ணிக்கணும். ஸோ அப்போ வந்து எனக்கு பெஸ்ட் ப்ராசஸர் அப்படின்னு போகிறப்ப நான் எக்ஸ்பெக்டை கேட்டேன், டெக் எக்ஸ்பெக்டை. அவர் வந்து இந்த ஏஎம்டிக்கு போகலாம் அப்படின்னு வந்து மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நான் அதனால் வந்து வந்திருக்கேன். நான் எனக்கு அவ்வளோ நாலேஜ் கிடையாது ஸோ அந்த சைடில். ஸோ நீங்கள் நம்ம ஷாப்பில் வந்து எது அதிகமாக பெஸ்ட் சேல் ஆகுது?
இப்போ Ryzen 7 9800 X3D ரொம்ப அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ப்ரைஸ் வந்து ரொம்பவே லீஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட் ப்ரைஸில் அவ்வளோ நீங்கள் எங்கே கம்பேர் பண்ணாலும் நம்ம ரேட் வந்து யாராலும் மேட்சே பண்ண முடியாது. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ரேட் கூட கேட்டு கூட நம்ம தெரிஞ்சிக்கலாம் நீங்கள் யார் இருந்தாலும் அது. ஸோ நீங்கள் கவலையே பட வேண்டாம். ப்ராடக்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எல்லாமே ஜென்யூன் ப்ராடக்ட்ஸ், எல்லாம் சீல் பேக்கில் இருக்கும் கம்ப்ளீட்டாக. ஸோ நீங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா உங்கள் இன்ஸ்டோர் நம்ம உங்கள் ஃப்ரெண்டில் எல்லாமே அசம்பிள் பண்ணிவிட்டு எல்லாமே அன்பாக்ஸ் பண்ணி காமிச்சிட்டு கையோட அசம்பிள் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் நீங்கள். ஓகே, இப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டுன்னு சொன்னீங்க. AMD வந்து நான் மற்ற ஷாப்லேயும் எனக்கு அதே ப்ரைஸில் கொடுக்கலாம், இப்படி கம்மியாக ப்ரைஸில் நீங்கள் கொடுப்பீங்க எனக்கு? ஸோ நாங்கள் வந்து AMD பார்ட்னர்னால ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எங்கே கம்பேர் பண்ண கூட நம்ம ப்ரைஸ் வந்து யாராலும் மேட்சே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கம்பேர் பண்ண பார்த்தா தெரியவே உங்களுக்கு நம்ம ப்ரைஸிங் எப்படி இருக்கும். ஸோ அப்போ நான் வந்து வேறு எந்த ஷாப்புக்கும் போக வேண்டியதில்லை. நம்ம வந்து சேலஞ்சர் கம்ப்யூட்டர் ஷாப் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இவரோட வே ஆஃப் அப்ரோச் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த Ryzen 9000 சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு இருக்கேன். இன்னும் 2 ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். அங்கே எப்படி இருக்குது அணுகுமுறை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து நான் வந்து சொல்கிறேன் கைஸ். ஸோ எது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது சென்னையில் பெஸ்ட் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். தி சென்னை கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம் நானும் வரும். ஸோ இங்கே வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் சொல்கிறாங்க, எந்த சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணலாம், எந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ண சொல்கிறாங்க. ஸோ இங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க ப்ரோ, லெட்ஸ் கோ. ஸோ கைஸ் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டோருக்கு வந்துட்டோம். வந்து சென்னை கம்ப்யூட்டர் கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டோருக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹை டிமாண்டாக என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, இங்கே எது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட டெக் எக்ஸ்பர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். ஸோ ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லீடிங் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் ஓனர்கிட்ட கேட்க போகிறாங்க. ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம ஷாப் ஓனரை மீட் பண்ணலாம். ஹலோ ப்ரோ, வெல்கம் டு சென்னை கம்ப்யூட்டர்ஸ். தேங்க்யூ ஸோ மச். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட நான் வந்து 2-3 கொஸ்டின்ஸ் கேட்கணும். இப்போ நான் வந்து இது வந்து என்னோட செகண்ட் ஷாப்க்கு வந்திருக்கேன். சென்னையிலே வந்து நான் வந்து ஒரு 3 ஷாப் சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்பீங்க நீங்கள், எதுக்காக ப்ரோ 3 கடைக்கு போகணும், என் கடையில் நீங்கள் வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கலாம். என்னோட ஒய்ஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருது. ஸோ அவங்களுக்கு நான் வந்து ஒரு பெஸ்ட் பிசி செட்டப் பண்ணி கொடுக்கணும். அதனால் பெஸ்ட் ப்ராசஸருக்கு நான் போகணும், எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ அதனால் சென்னையில் இருக்கக்கூடிய பெஸ்ட் 3 ஷாப் போயிட்டு அங்கே எதெல்லாம் டிமாண்டாக இருக்குது, ஸோ எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, ஸோ அப்படி பார்த்துட்டு நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக ஒன்று கிஃப்ட் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தேங்க்யூ ஸோ மச். ஒய்ஃப் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஸோ ஒய்ஃபுக்கு வந்து பிசி பில்டு பண்ணி தரணும் அப்படின்றதுக்காக வந்து 3 ஸ்டோருக்கு போய் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒய்ஃப் மேலே எவ்வளோ வந்து பிரியம் வச்சிருக்கீங்க அப்படின்றது தெரியுது. மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நம்ம ஸ்டோர் பொறுத்த வரைக்கும் AMD Ryzen 5 and Ryzen 7 Ryzen 9 3 வேரியன்ட் இருந்தாலும் Ryzen 5 Ryzen 7ல 9000 சீரிஸ் ப்ராசஸர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். பர்ஃபார்மன்ஸ் வைஸும் சரி, வந்து காஸ்ட் வைஸும் சரி நமக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தாராளமாக இந்த பிசி பில் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 4-5 பர்த்டே நீங்கள் வந்து ஒய்ஃபுக்கு பிசி பில் பண்ணி கொடுக்க தேவையில்ல, காரு பைக் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துலாம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா 9070 XT கிராஃபிக்ஸ் கார்டு AMD ரேடியானில் இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வச்சு இந்த பிசி பில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கேபினெட்டில் உங்களுக்கு எந்த மாதிரியான கேபினெட்ஸ் பிடிக்கும் அந்த மாதிரி நிறைய வெரைட்டி கேபினெட்ஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் பிசி பில் பண்ணி கொடுத்துலாம். நாங்கள் வந்து ஸ்பெஷலாக பொருள் வாங்கி வச்சிருக்கோம். எங்களுடைய ஸ்டோரில் நீங்கள் பிசி பில் பண்ணுறீங்க அப்படின்னா AMDயில் வந்து நீங்கள் பண்ணுற பிசிக்கும் நம்ம வந்து பஜாஜ் ஃபினான்ஸில் EMI பேஸில் வந்து பண்ணி கொடுத்துட முடியும். கிரேட். ஸோ ஓகே கேஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்டோருக்கு போயிட்டோம். ஸோ எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு இப்போ 3வது ஸ்டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ பிசி போரூரில் இருக்கக்கூடிய ஸ்டோருக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோரோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் டீம் நம்ம கூட இருக்காங்க. ஸோ எப்படி இருக்கீங்க ப்ரோ? ஸோ நீங்கள் நம்ம ஸ்டோரை பற்றி சொல்லுங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வி ஆர் பிசி இன்டிகிரேட்டர்ஸ். நாங்கள் வந்துட்டு 1-on-1 கன்சல்டண்ட்டோட கஸ்டமர்ஸ்க்கு பிசி என்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் அவங்ககிட்ட கேட்டு அண்ட் அவங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் என்னென்னு நாங்கள் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பிசி கான்ஃபிகரேஷன் நாங்கள் ஷேர் பண்ணி அதை அவங்க வந்துட்டு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்கன்னா ஒன்ஸ் ஸோ அந்த பிசியை நாங்கள் பில்ட் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சூப்பர் ப்ரோ, உங்களை மாதிரி ஆள் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து தேடிட்டு இருந்தேன். ஸோ இப்போ நான் வந்து ஒரு பிசி பில் பண்ணணும் என்னோட ஒய்ஃப்க்கு பர்த்டே கிஃப்டாக. ஸோ நான் வந்து எப்படின்னா ஒரு கேமிங்க்கும் சரி, அதுக்கப்புறம் எடிட்டிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமிங், இது 3மே ஒரே டைமில் பண்ணணும். எல்லாமே ஒரே டைமில் பண்ணுறதுக்கு எனக்கு பெஸ்ட் ப்ராசஸர் வந்து நீங்கள் எதை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க? ஆக்சுவலாக AMDயில் எனக்கு 9000 சீரிஸ் ப்ராசர் போனீங்கன்னா இந்த ப்ராசர் வேல்யூக்கும் அது கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸ்க்கும் மல்டிகோருக்கும் ஸோ கேமிங் எடிட்டிங் ஸ்ட்ரீமிங்க்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். இந்த ப்ராசர் காம்படிட்டர் ப்ரைஸை விட இந்த ப்ரைஸ் நம்ம AMDயில் கொடுக்குற ப்ரைஸ் ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ ப்ரைஸ் டு பெர்ஃபார்மன்ஸ்னு ஒரு இது இருக்குது. ஸோ அதுக்கு AMD பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு டெலிவர் பண்ணும். ஓகே, ஸோ கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டோர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பெஸ்ட் எக்ஸ்பெக்டேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டோம், டெக் எக்ஸ்பெக்டே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டோம். ஸோ எதை வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து 9000 சீரிஸ் தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் பில்ட் பண்ணணும் அப்படின்னா நியூ பிசி
போரூர் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்க ஸ்பெக்கு கொடுத்துருவாங்க. ஆல் ஓவர் இந்தியாவுக்கு எங்கே வேணா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3 ஷாப்புக்குமே போயிட்டோம். சென்னையில் இருக்கக்கூடிய பெஸ்ட் பிசி ஷாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போயாச்சு. ஆனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது ஹை டிமாண்ட் ஹை பர்ஃபார்மன்ஸ் கேமிங் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 9000 X3D சீரிஸாக வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம டெக் எக்ஸ்பெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம், எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே மாதிரி எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி. What I think is that might be the reason that everyone is recommending the X3D series. It's because this series has the 3D VCache technology which is not present in the normal 9000 series. So if you go with an X3D processor, that will benefit you because the cache is placed under the CPU cores, that due to this the memory latency is very very low. So that benefits in gaming, and that's why X3D is recommended for gamers always. But you don't have to think that it's for gaming only. It's better for productivity as well. Because think na, if the latency would be less, then it will help you in productivity task as well. And that's why I think everyone is recommending the X3D CPUs. ஓகே ஸோ கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பர்ட்கிட்டையும் கேட்டோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பிசி செட்டப் ஹை அண்ட் பிசி செட்டப் செட் பண்ணணும் அப்படின்றப்ப நான் வந்து பார்த்தீங்கன்னா AMD 9000 X3D சீரிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறேன். ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த 3 ஷாப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கன்க்ளூஷன் ஆனது 9000 சீரிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ நானும் அதுதான் போய் கொடுக்க போகிறேன். என்னோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆக போகிறாங்க அவளோட பர்த்டேக்கு. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பாருங்க நான் எந்த மாதிரி பிசி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறேன், அதை கேட்டுங்க. ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூப்பன் கோட் கிடைக்கும். ஸோ அந்த கூப்பன் கோட் வச்சு கரெக்டான வெப்சைட்டில் போயிட்டு அதை ரெடீம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரிமிசன் டெசர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெரிய சூப்பரான ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ryzen 9000 X3D சீரிஸ்க்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் 9070 XT அப்புறம் 9070க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எலிஜிபிளா இருக்கும். ஸோ சீக்கிரமா போயிட்டு கிளைம் பண்ணுங்க. அதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23rd May வரைக்கும் தான் இருக்கு. ஸோ இப்பயே போயிட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. சூப்பரான கேமை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுங்க. ஸோ நாங்க இதோட முடிச்சுக்கிறோம். ஸோ பாய், see you guys, see you later.